வாட்ஸ்அப் கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஆதி பேசுகிறேன். நமக்கெல்லாம் வந்து பிரியாணிங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ பிடிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா, பிரியாணிங்கிறது ஒரு எமோஷனுங்க, இல்லைங்களா? இந்த பிரியாணியில் தான் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுங்க. அதாவது நம்மளாம் கொந்தளிச்சு போனோம். அப்படியே சென்னையில் இருக்கவங்கலாம் அத்தனை பேர் வந்து கொந்தளிச்சாங்க. எப்படி நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம்? பிரியாணிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு எமோஷனு அப்படின்னு வந்து நம்மலாம் கொந்தளிச்சோம். என்ன நடந்துச்சு? அதாவது பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான்லேருந்து நாய் கறியை இம்போர்ட் பண்ணி பிரியாணியில் கலக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துச்சு, இல்லைங்களா? நம்மலாம் வந்து பதட்டப்பட்டோம், கோவப்பட்டோம். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? அது வந்து ஒரு மக்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு பிடிச்ச டிஷ்ஷாக இருக்குது. ஏன் அதில் கலப்படம் பண்ணுறீங்கன்னு அவ்வளோ கோவப்பட்டோம். ஆனால் இதே நாய்க்கறியை ஒரு கண்ட்ரியில் விரும்பி சாப்பிடுவாங்க. அது எந்த கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா சைனா. ஸோ இந்த சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா யூலின் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் வருஷம் ஆனுவல் டாக் மீட் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒன்று நடக்குங்க. ஓகேங்களா? இது வந்து 2009லேருந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அதாவது ஒரு 10 வருஷமா நடந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஃபெஸ்டிவலில் வருஷம் பார்த்தீங்கன்னா 10,000 நாய்க்கள நாய் இறைச்சிய வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க உருவாக்குவாங்க. அதாவது நாய்க்கள வந்து அதாவது சைனா பூரா இருக்கிற அத்தனை நாய்க்களையும் கடத்திக்கிட்டு வந்து, திருடிட்டு வந்து, மொத்தமா போட்டு அத்தனத்தையும் கொன்னு, இவங்க வந்து இந்த ஃபெஸ்டிவல கொண்டாடுவாங்கங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம், அதாவது வருஷம் ஜூன் மாதம் சம்மர் சொலிஸ்டைஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஜூன் 21. ஸோ ஜூன் 21லேருந்து 10 நாள் வந்து சைனாவில் இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சைனாவிலேருந்து கொண்டு வருவாங்க அத்தனை ஒரு, அதாவது கிட்டத்தட்ட வந்து எல்லா ரூரல் ஏரியாஸ்லேருந்தும் இந்த நாய்க்களை பிடிச்சி ஒரு ட்ரக்குக்குள்ளே போட்டு, அதாவது பார்த்தீங்கன்னாங்க இந்த ட்ரக்குக்குள்ளே அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராசஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, இருக்கிறதுலே கொடுமையான ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த நாய்க்களுக்கு. ஸோ இந்த நாய்ங்களை என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ரக்குக்குள்ளே வந்து ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அதை வந்து எவ்வளோ சஃபகேட் பண்ண முடியுமோ எல்லாத்தையும், ஒரு ஒரு ட்ரக்குக்குள்ளே இவ்வளோ தான் கெப்பாசிட்டி இருக்குன்னா, அந்த கெப்பாசிட்டியை மீறி அவ்வளோ நாய்ங்களை ஒரே ட்ரக்குக்குள்ளே போட்டு டம்ப் பண்ணி இங்கே கொண்டு வருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராவலில் பாதி நாய்ங்க சஃபகேஷன், ஹைட்ரேஷன், டீஹைட்ரேஷன், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாதி இறந்துரும். அப்படியே இதில் மீண்டு வர நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக வருங்க. ஸோ இப்போ இந்த யூலின் டாக் ஃபெஸ்டிவலுக்கு கொண்டு வர்ற நாய்ங்கலாம் ஹெல்தியான கண்டிஷனில் இருக்கா? எல்லாம் வந்து சாப்பிட்ற ஒரு குவாலிட்டியில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இங்கே வர பாதி நாய்ங்க அன்ஹெல்தி கண்டிஷனில் தான் இருக்கும். அப்புறம் எதுக்குமே வேக்சினேட் பண்ணலங்க. அதாவது சைனாவில் வந்து ஒரு லா ஒன்று பாஸ் பண்ணாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அனிமல் எபிடமிக் ப்ரிவென்ஷன் லா அப்படிங்கிற ஒரு லா வந்து ஒன்று பாஸ் பண்ணாங்க. பட் ஆனால் இது வெறும் லாவாக மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த லா என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பாக இந்த ஃபெஸ்டிவலுக்கு வர அத்தனை நாய்ங்களும் எல்லாமே டெஸ்ட் பண்ணி வேக்சினேட் பண்ணிக்குங்கிறது தான் இந்த லாவோட ஒரு ரூலே. பட் இது எதுவுமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க. ஒரு சர்வே ஒன்று சொல்லுது. அனிமல் ஏசியா ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு சர்வே ஒன்று நடத்துகிறாங்க. அதாவது சைனாலேருந்து கொண்டு வரப்போகிற 165 வில்லேஜ்லேருந்து கொண்டு வரப்போகிற 80% டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் திருடப்பட்டதுங்க. அதாவது லாஸ்ட் டாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதில் 70% பார்த்தீங்கன்னா எதுக்குமே வேக்சினேட் பண்ணவே கிடையாதுங்க டாக்ஸ்க்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு அன்ஹெல்தி கண்டிஷனில் இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. சைனாவில் வருஷம் நடக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துலேருந்து உங்களை உவான் அப்படிங்கிற ஒரு சிட்டிக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ உங்களுக்குலாம் தெரியும் இந்த சிட்டி வந்து எதுக்கு பேர் போனது அப்படிங்கிறது. ஸோ இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த கொடூரமான COVID-19 அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை கொடுத்த ஒரு சிட்டிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குங்க. அதாவது இங்கே வந்து டாக் ஃபெஸ்டிவல் இல்லையா, அங்கே வந்து ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. அதாவது உவான் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் அனிமல்ஸோட மீட்டு தாங்க ஃபேமஸ் ஆனது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எந்த ஒரு மீட்லாம் சாப்பிட மாட்டோம், இங்கே அப்படியே ஆப்போசிட்ங்க. எல்லா மீட்டையும் சாப்பிடுவாங்க. அதாவது கொடூரமாக பார்க்கப்படுற அனிமல்ஸ் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிடுவாங்க. அதாவது தேள், கரப்பான்பூச்சி, ஸோ இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயம், அது கொடூரமாக நம்ம அருவருப்பாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஒரு இறைச்சியெல்லாம் இங்கே வந்து இந்த மார்க்கெட்டில் விற்பாங்க. ஸோ இப்படி வந்து அந்த மார்க்கெட்டில் எல்லாம் போயிட்டு அந்த கறியை வாங்க போய் தான் கொரோனா வைரஸுங்கிற ஒரு தொத்தை வந்து நம்ம இந்த உலகத்துக்கே வந்து சைனா கொடுத்தாங்க. எஸ், இங்கே இருக்கிற ஒரு மார்க்கெட்டில் தான் ஒரு பேட்லேருந்து தான் இந்த கொரோனா வைரஸ் வந்துச்சு அப்படிங்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸாட்டிக் மீட்லேருந்து பரவுற இந்த மாதிரியான இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10 மில்லியன் பீப்புளை பாதிச்சிருக்கு. ஸோ மோர் தேன் 2 மில்லியன் மக்கள் இதில் இறந்துருக்காங்க. எவ்வளவோ பேர் இன்னும் பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்போ கண்ட்ரோல் பண்ண போகிறோங்கிறது யாருக்குமே தெரியல. இன்னும் பாதி இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த COVID-19ஓட ஒரு செகண்ட் வேவ் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இப்படி இந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த யூலின் டாக் ஃபெஸ்டிவல் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ இந்த ஃபெஸ்டிவலுக்குள்ளே போகலாம். ஸோ இந்த யூலின் டாக் ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா வருஷம் நடக்குது. இது ஒரு ஆனுவல் ஃபெஸ்ட் மாதிரி வருஷம் நடந்து வந்துட்டு இருக்காங்க சைனாவில்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ இந்த நாய்ங்கள்லாம் கொண்டு வராங்க இல்லையா, மற்ற பார்ட்ஸ்லேருந்து சைனாலேருந்து கொண்டு வராங்க இல்லையா, ஸோ இதை இந்த நாய்ங்களை ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அயன் கேஜஸ், பாக்ஸஸ் இதுக்குள்ளெல்லாம் போட்டு ஒரு பரேடாக அழைச்சிட்டு போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்பப்ளிக் டேலெல்லாம் நம்ம பரேடாக போவோம் இல்லையா, அது மாதிரி இந்த நாய்ங்களை கொடூரமான நிலைமையில் ஒரு பாக்ஸ்குள்ளேயோ இல்லை அயன் கேஜுக்குள்ளேயோ போட்டு இதை பரேடாக கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஏலம் நடத்துகிறாங்க. இந்த நாய்ங்கள்லாம் வச்சு ஏலம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஏலத்தில் ஹையஸ்ட்டாக யார் பிட் பண்ணுறாங்களோ அந்த நாய்ங்கள்லாம் அவங்களுக்கு விற்றுடுறாங்க. ஸோ விற்றதுக்கப்புறம் இந்த நாய்ங்க வந்து பார்த்திங்கன்னா இறைச்சியாக ஆக்கப்படுதுங்க. அதாவது இதை வந்து எவ்வளோ கொடூரமாக வந்து ஒரு அனிமலை சாவடிக்க முடியுமோ, எவ்வளோ கொடூரமாக வந்து ஒரு ஒரு லிவிங் பீயிங் வந்து நம்ம சாவடிக்க முடியுமோ அவ்வளோ. ஸோ இந்த நாய்ங்கள்லாம் கொடூரமான ஒரு ஒரு பெயினை அனுபவிச்சு தாங்க வந்து இந்த நாய்ங்கள்லாம் வந்து சாகடிக்கப்படுறது இந்த ஃபெஸ்டிவலில். இதுக்கெல்லாம் ஒரு ரீசன் இருக்குங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு டார்ச்சரை அந்த நாய்கள் கொடுக்கணும், ஏன் இவ்வளோ கொடூரமாக அந்த நாய்களை சாவடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன் ஒன்று இருக்குங்க. ஸோ இந்த ஓல்டு ப்ராக்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அனிமலை வந்து ஒரு எப்படி வந்து இதை ஒரு டார்ச்சர் பண்ணி எவ்வளோத்துக்கு எவ்வளோ இதுக்கு பெயின் கொடுத்து நம்ம இதை கொல்கிறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ அதோட மீட் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவங்க வந்து பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அதனால வந்து அதோட அந்த மெடிசனல் வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத அவங்க நம்புகிறாங்க. ஸோ இந்த டாக் ஃபெஸ்டிவலுக்கு வர பாதி பேர் பார்த்திங்கன்னா வயசானவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த நாய்க்கறியெல்லாம் வந்து சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்டா செக்ஷுவல் பர்ஃபார்மன்ஸ் அதிகம் ஆகும் அப்படிங்கிற ஒரு பிலீஃப் வந்து இந்த ஒரு ஃபெஸ்டிவலில் வந்து நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் போயிட்டு இருக்கும் போது தான் வந்து COVID-19 வந்தது இல்லையா. ஸோ இந்த February 2020 வந்து பார்த்திங்கன்னா இந்த டாக் மீட்டுக்கான ஒரு எக்ஸாட்டிக் மீட் பேன் வந்து சைனாவில் கொண்டு வராங்க. ஸோ இந்த பேனை வந்து இந்த ஃபெஸ்டிவலுக்கு இந்த Februaryயில் கொண்டு வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா வுஹானில் வந்து ஒரு பேண்டமிக்கான ஒரு ப்ரீடிங் கிரவுண்டாக தான் அமைஞ்சுது அந்த மார்க்கெட். ஸோ அது மாதிரி ஸோ இந்த COVID-19 பீரியடில் இந்த ஃபெஸ்டிவலும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேண்டமிக்கான ஒரு ப்ரீடிங் கிரவுண்டாக ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் இந்த வந்து ஒரு பேன் கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த கைட்லைன்ஸ் கொடுத்தும் இந்த டாக் மீட்டுக்கான ஒரு இதை வந்து ஸ்டாப் பண்ணுறதா வந்து இல்லைங்க. ஸோ இந்த டாக் மீட் இன்னமும் வந்து இறைச்சி ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து அந்த ஃபெஸ்டிவல் போய்கிட்டு தாங்க இருக்குது. இதுக்கு நடுவில் ஒரு லா ஒன்று பாஸ் பண்ணுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃபுட் சேஃப்டி லா. ஸோ இந்த லாவில் பார்த்திங்கன்னா ஒரு கைட்லைன்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா டாக்ஸ்லாம் வந்து பெட்ஸு, இதுங்க வந்து லைவ் ஸ்டாக்ஸ் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு கேட்டகரி ஒன்று கொடுக்குறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மீட்லாம் வந்து இந்தமாதிரி யூஸ் பண்ணக்கூடாது, டாக்ஸை வந்து ஃபுட்டாக அது ஒரு மீட் வந்து ஃபுட்டாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஐ வாஷ் மாதிரி தான். இதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏஷியன் கண்ட்ரீஸில் இந்த டாக் மீட் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதாவது தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர், ஃபிலிப்பைன்ஸ் இப்படிங்கிற நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸில் வந்து சுத்தமாகவே இந்த டாக் மீட்ஸ்லாம் வந்து பேன் பண்ணிட்டாங்க. பட் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சைனா இந்த 2020 ஜூன் 21 அவங்களோட அந்த யூனியன் டாக் ஃபெஸ்டிவலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சைனாவில் COVID-19 அதாவது கொரோனாவோட செகண்ட் வேவ், அதாவது நம்ம முன்னாடி அந்த பேண்டமிக்ஸ்லாம் பார்த்துருந்துக்கலாம், அதாவது ஸ்பானிஷ் ஃப்ளூ அதெல்லாம் பார்த்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் வேவில் தான் ஏகப்பட்ட மக்கள் வந்து பாதிக்கிறாங்க. அதாவது ஒன் ஆஃப் த மோஸ்ட் டேஞ்சரஸ் ஃபேஸஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ அது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து இந்த செகண்ட் வேவ் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் வந்து ஒரு மீட் ஷாப்லேருந்து தாங்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாலமன் அப்படிங்கிற ஒரு மீன் வந்து ஒரு சேல் பண்ணுற ஒரு மீட் ஷாப் இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் வேவ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அதாவது இந்த இடம் தான் வந்து இது செகண்ட் வேவ்க்கான ப்ரீடிங் கிரவுண்டாக இருக்குது. ஸோ இந்த செகண்ட் வேவில் ஒரு 10 நாளுக்குள்ளே 200 கேசஸ் வந்து சைனாவில் வந்து சவுத் பீஜிங்கில் வந்து இது வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. ஸோ திரும்பவும் இந்த கொரோனா வைரஸ் இந்த மாதிரியான ஒரு ஸ்லாட்டர் ஹவுஸ்லேருந்து தாங்க திருப்பியும் வந்து இது வந்து செகண்ட் வேவாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஏன் வந்து சைனீஸ் கவர்மெண்ட் இந்த மாதிரியான ஒரு ஸ்லாட்டர் ஹவுசஸ்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடாது, ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட்டுக்கோ இல்லைனா வந்து வேறு ஒரு பேண்டமிக்கோ வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது இந்த ஸ்லாட்டர் ஹவுசஸ்னால. இவங்களோட அந்த ப்ரீடிங் கிரவுண்ட்ஸ்லாம் மூடலாம். இந்த மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு அன்ஹெல்தி ப்ராக்டிஸ் ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்து இவங்க ஸ்டாப் பண்ணலாம். ஃப்யூச்சரில் வந்து கடுமையான ஒரு வைரஸோ இல்லை வேறு ஒரு பேண்டமிக்கோ பரவாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக சைனா வந்து இதுக்கெலாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. ஸோ இதை சொல்லி நான் இந்த vlog வந்து நான் முடிச்சுக்கிறேன் கைஸ். அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து நான் என்னோட லேர்னிங் கவலை தான் இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வர vlogsல கண்டிப்பாக என்னோடய வே ஆஃப் நரேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் பேர் பண்ணிக்கோங்க. டு சப்போர்ட் மீ. தேங்க்யூ ஸோ மச்.